கிளி குருவியின் வீட்டைத் தட்டியது. குருவி வெளியே வந்ததும் இருவரின் வீடுகளும் வெள்ளத்தில் அடித்துச் சென்றது. கழுகோ புறாவைக் கொன்று அதை சமைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. ஹா ஹா ஹா! புறாவே, என்னைப் பற்றி தெரியாமல் என்னிடம் வந்து மாட்டிக்கொண்டாயே! கழுகு கதவைத் திறக்காமல் புறாவின் கறியை சுவைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. வெகு நேரமாகியும் கழுகு கதவைத் திறக்காததால் கிளியும் குருவியும் அங்கிருந்து சென்றன. உயரமான இடத்தில் வாழை இலையின் அடியில் நின்று கொண்டன. கிளி குருவியின் வீட்டைத் தட்டியது. குருவி வெளியே வந்ததும் இருவரின் வீடுகளும் வெள்ளத்தில் அடித்துச் சென்றது.